எமது தந்தை இராஜரா திசைகள் எட்டும் என்றார். தெற்கடல் சோழனின் ஏரியானது. ஆனால் வடபுலத்து ஆரியவர்த்தத்தின் புனித கங்கை இன்னும் சோழ மண்ணை தீண்டவில்லை. புலிக்கொடி கங்கை கரையில் பறக்கட்டும். அரசே, கங்கை நீரும் பாதம் சேரும் வரை இந்த வாழ் உரை சேராது. வடமன்னர்களின் செருக்கை அறுத்து புனித நீரை சுமந்து வருவோம். சோழ புலி பாய்ந்தால் எந்த யானைப்படை தடுத்து நிறுத்தும்? வழிவிடுங்கள், கங்கை எங்கள் இலக்கு. மன்னர் மகுடம் சூடினாலும் மரணத்திற்கு பின் மண்ணோடுதான் கலக்கிறோம். இந்த கங்கைக்கு அரசன் யார், அடிமை யார் என்று தெரியாது. எம் கண்ணில் நீரும் ஒன்று, நீங்களும் ஒன்று. சமமாக நில்லுங்கள். இந்த களைத்து போன அடிமை பாருங்கள். நிறுத்து. வீரம் என்பது வெல்வது மட்டுமல்ல, விழுந்தவனை மதிப்பதும் தான். சுமப்பது கங்கை நீர், அதை சுமப்பவர் யாவரும் சமமே. இது வெறும் ஏரி அல்ல, இது சோழனின் வெற்றி கடல். வடபுலமும் தென்னகமும் இந்த நீரில் சங்கமிக்கட்டும். இனி இதுவே சோழ கங்கம். என் தந்தை கட்டிய தஞ்சை கோபுரம் வான்முட்டும் மலையளவு. மகன் அதற்கு மேல் வளர தேவையில்லை. தந்தையின் உயரத்திற்கு கீழே நிற்கட்டும். அதுவே என் மரியாதை. காலம் இந்த உடலை அழிக்கலாம், ஆனால் இந்த கங்கையும் தமிழின் இந்த வீரமும் அழியாது. நாம் அனைவரும் ஒருவரே.